காய்ஸ் நாங்கள் இன்னைக்கு பார்ப்போம் எப்படி ஒரு சில்லரை ஷட் டவுன் பண்ணுறேன். இந்த சில்லரை எப்படி ஷட் டவுன் பண்ணுறேன்னா வந்து யோர்க்கு ஒய்கே ஆப்டிகல் கண்ட்ரோல் பேனலில் வந்து இது வந்து ஹோம் ஸ்க்ரீனில் இதாக்கி ஷட் டவுன் பட்டன் இருக்குது. அப்போ நாங்கள் இதை வந்து ப்ரெஸ் பண்ணினா இது ஒரு டிஸ்பிளே ஒன்று வரும். அப்புறம் நாங்கள் போயிட்டு இதில் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணினோம் இப்போ எஸ்ன்னு மாறும். எஸ்ஸுன்னா ரைட் சைடில் பட்டன் அமைக்கணும்னு இங்கே எஸ் ஆகுது. எஸ் அமைக்கிறதுக்கு பிறகு நாங்கள் இந்த பட்டனை ஓகேன்னு அமைக்கினா கிளர் இப்போ ஷட் டவுன் ஆகுது. சிஸ்டம் ஆஃப் டவுன் 2 minutes லோக்கல் ஸ்டாப். ஓகே கிளர் இப்போ ஷட் டவுன் ஆகணும்னா இன்னைக்கு ஆயில் பம்பில் பாருங்கள். இன்னைக்கு ஆயில் பம்ப் இப்போ ரன் ஆகி கொண்டிருக்குது. ஆயில் பம்ப் ரன் ஆகும். ஆயில் பம்பும் இப்போ ஒரு சிலர் ஆஃப் ஆகினோடனே ஆயில் பம்ப் ரன் ஆகும். அதுக்கப்புறம் இந்த கூலண்ட் பம்ப் ரன் ஆகும். சரியா கூலண்ட் பம்ப் ரன் ஆகும். இந்த டெம்பரேச்சர் இது இப்போ குறைஞ்சிருச்சு. இது இப்போ ஆஃப் ஆயிரும். இது கூலண்ட் பம்ப் ஆஃப் ஆயிரும். 109க்கு பார்க்க 10க்கு பார்க்க குறைய வந்தால் இது இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. கூலண்ட் பம்ப் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆயில் பம்ப் இன்னும் ரன்னிங்கில் இருக்குது. டவுனில் இருக்குது 67. ஓகே இப்போ 60 செகண்ட் முடிஞ்சோடனே இதை இப்போ ஆயில் பம்பும் ஆஃப் ஆகிடுச்சு. சொலனாய்டு முதவே ஆஃப் ஆகிடுச்சு. சிஸ்டம் ஷட் டவுன் ஆகும். அந்த சொலனாய்டு ஆஃப் ஆயிரும். இப்போ ஆயில் ஹீட்டர் எப்போ ஒன்றாகும்டா சேச்சுரேஷன் கண்டென்சர் டிஃபரன்ஷியல் 50 இருக்கும். நார்மலாக சிலர் உண்டு. இந்த சிலர் ஷட் டவுன்லேயே கூட இதில் டிசைன் அப்படி தான். ஈக்குவல் ஓர் மோர் தேன் 50 வந்துன்னா மோர் தேன் 50 கூட ஆயில் ஹீட்டர் ஆஃப்ல இருக்கும். இதுவும் 110 ஆயில் சம் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். அப்போ இது ரெண்டும் எப்போ கீழே போனாலும் ஆயில் ஹீட்டர் ஒன்றாகும். இப்போ இந்த ஆயில் ஹீட்டர் ஆஃப்ல இருக்குது. ஏன்னா டிஃபரன்ஷியலும் வந்து ஹையில் இருக்குது. அப்போ ஆயில் சம் டெம்பரேச்சரும் ஹையில் தான் நீங்குது. 110 பார்க்க. ஓகே தேங்க்யூ பாய்ஸ்.